ஒரு பெரிய ஃபேமிலி டிஷ்வாஷர் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த மாதிரி டிஷ்வாஷர் வாங்கலாம்னா டிஷ்வாஷர் மாடல்ஸை பொறுத்த வரைக்கும் 13 பிளேஸ் செட்டிங்ஸ், 14 பிளேஸ் செட்டிங்ஸ், 15 பிளேஸ் செட்டிங்ஸ் சொல்லி மார்க்கெட்ல நிறைய பிளேஸ் செட்டிங்ஸ்ல மாடல்ஸ் அவைலபிளா இருக்கும். இந்த பிளேஸ் செட்டிங்ஸை பெருசா அனலைஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயம். நிறைய பேர் இது பிளேட் செட்டிங் நினைச்சிட்டு இருக்காங்க, அது கிடையாது. ஒரு சராசரி ஜெர்மன்ஸ்லயோ யூஎஸ்லயோ அவங்க மாடியூல் எப்படி வச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான ஒரு பிளேட், கட்லரி, ஸ்பூன், நைஃப், கப் அண்ட் சாஸ் செட், இந்த ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான என்டையர் யூட்டிலிட்டி சேர்ந்தது தான் ஒரு பிளேஸ் செட்டிங்ஸ். இந்த மாதிரி 13 பேர், 14 பேர், 15 பேர் சாப்பிட்றதுக்கான யூட்டிலிட்டிஸ் வைக்கிறது தான் அந்த பிளேஸ் டிஷ்வாஷர் வந்து நம்ம மென்ஷன் பண்றோம். சராசரியா ஒரு லார்ஜர் ஃபேமிலிக்கு 15 பிளேஸ் டிஷ்வாஷர் வந்து ஒரு மேண்டட்டரியான விஷயம். ஏன்னா அந்த டிஷ்வாஷர்ல தான் கட்லரிக்கு ஒரு தனியா ரேக் இருக்கும். நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்னன்னா, கட்லரி ரேக் வாங்காம ஒரு 10,000 ரூபாய் டிஷ்வாஷர் கம்மியா இருக்குன்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஆனா வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் ஸ்பூன்ஸ், நைஃப், பிளேட் இதெல்லாம் வைக்கிறதுக்காகவே கட்லரி வாங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. சராசரியா ஒரு பெரிய ஃபேமிலிக்கு டிஷ்வாஷர் வாங்கணும்னா 15 பிளேஸ் செட்டிங் பெஸ்ட் ஆப்ஷன். கஸ்டமைஸ்டா மாடுலர் கிச்சன் பண்றப்ப ஆர்கிடெக்ட்ஸ்க்கு வர கிரியேட்டிவிட்டியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கும் கஸ்டமர்ஸ்க்கு வர டவுட்ஸ் அண்ட் queries கிளாரிஃபை பண்றதுக்கும் மறக்காம எங்களை கனெக்ட் பண்ணுங்க. டிசைன் யுவர் கிச்சன் வைஸ்லி.